ரதியக்கா அடுப்படியில் அக்கா இன்றைக்கி நண்டு மசாலா பண்ண போகிறேன். அக்கா எப்படி பண்ணுறேன் பாருங்கள். எப்போவுமே அக்கா நான்வெஜ்ஜு காலையிலே 8:30க்கெலாம் வாங்கின உடனே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு லைட்டாக கொஞ்சமாக சால்ட்டு போட்டு பரட்டி வச்சுருவேன். எப்போவுமே எந்த நான்வெஜ் வாங்கினாலும் இப்போ அப்படி தான் அக்கா நண்டு வாங்கி வச்சுருக்கிறேன். இதை நம்ம அக்கா நண்டு மசாலா அக்கா ஸ்டைலில் எப்படி பண்ணுறேன் பார்ப்போம் வாங்க. இப்போ அக்கா செய்கிற இந்த நண்டு மசாலா காஃபுக்கும் சளிக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அக்காவுக்கு கொஞ்சம் சளி தான் பிடிச்சிருக்கு. நம்மளுக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் மிளகு எவ்வளோ வச்சுருக்கேன்னு ஒரு 1.5 ஸ்பூன் போல் மிளகு வச்சுருக்கேன். இப்போ பூண்டு ஒரு 6 பல் போல், கொஞ்சமாக இஞ்சி எடுத்துருக்கிறேன், 1 ஸ்பூனு ஜீரகம், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லாவே நைஸாக அரைச்சிடலாம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம நண்டு மசாலா செய்ய ஆரம்பிப்போம். இப்போ நண்டு மசாலா செய்ய ஒரு வடை சட்டியை காய வச்சுட்டேன். ஒரு குழிக்கரண்டி ஆயில் விட்டாச்சு. ஒரு 1/2 ஸ்பூனு சோம்பு போட்டுக்கலாம். இது தாளிப்புக்கு சோம்பு மட்டும்தான். இப்போ அதில் நம்ம அரைச்ச அந்த நண்டு மசாலா போடும். கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம அந்த நண்டு எடுத்து போட்டுக்கலாம். அலசி மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுக்கணும். நண்டு போட்டுக்கலாம். இது ஒரு 1/2 ஸ்பூனு தனி மிளகாத்தூள். நீங்கள் குழந்தைங்களுக்குன்னா நம்ம போடுற அந்த பெப்பரோடு நிப்பாட்டிக்கோங்க. காரம் போட வேண்டாம். இன்றைக்கி அக்கா ரொம்ப பைசா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, அதனால் போட்டிருக்கிறேன். இது 1/2 ஸ்பூன் கல்லுப்பு. இப்போ நம்ம மிக்சியை கழுவி கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஊற்றணும். இப்போ மிக்சி அலசி அக்கா ஒரு 1/2 கிளாஸ் வாட்டர் வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுவோம். இது நண்டு வேகிறதுக்காக. இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாந்தா ரைஸில் போட்டு நல்லா பரட்டி கொடுக்கலாம். வெறும் பெப்பர் மட்டும் போட்டுக்கோங்கப்பா. பச்சை மிளகா கூட தேவையில்லை. காஃபு அப்படியே நம்மளுக்கு இந்த சளியெல்லாம் அப்படியே நல்லா இலக்கி கொண்டு வந்துடும். வீட்டில் இருக்க அன்றைக்கி சாட்டர்டே சண்டே செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இது அக்காவுக்கு நல்லா காரசாரமாக வேணும்னு தான் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்குனா வெறும் பெப்பர் மட்டும் போட்டால் போதும். பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ இதில் சால்ட்டு காரம் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ நண்டுக்கு ரொம்ப வாட்ரு ஊற்ற வேண்டியதில்லை. அக்கா சால்ட்டு காரெலாம் கரெக்டாக பார்த்துட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சு சிம்மில் போட்டுறணும். நண்டு நல்லா வெந்துடும். நண்டு மசாலா ரெடி ஆகிருக்கும். ஓப்பன் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. வெந்தது நண்டு இந்த கலராக மாறும். அப்போ தான் வெந்ததுக்கு அர்த்தம். எங்கள் அம்மா சொல்லுவாங்கோ. இப்போ எல்லாமே அம்மா சொல்லிகிட்டு இருக்கா ரதியக்கா. அப்படி தானேப்பா, அம்மா தான்ப்பா. அம்மா என்னென்ன செய்கிறாங்களோ அதுதான் செய்வேன் அக்கா. அவ்வளோதான். நம்ம இப்போ அப்படியே நல்லா வெந்துருச்சு. அப்போயே காரம் சால்ட்டெல்லாம் பார்த்தாச்சு. அப்படியே சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இது சூடாக அப்படியே ரைஸில் வச்சு அப்படியே மசாலா போட்டு பரட்டிட்டு நண்டை கடுக்கடுக்குன்னு கடித்து சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். ஒரு கையிலே கேமரா வச்சுட்டு எடுக்கிறதுனால வர மாட்டேங்குது நண்டு. சுட நண்டு மசாலா நல்லா காரசாரமாக ஸ்பைஸியாக ரெடி ஆயிடுச்சு. அக்கா ஸ்டைலில் அந்த நண்டு மசாலா சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளுடைய இருமல் சளி ஓடியே போயிடும். தேங்க்யூ. செஞ்சு பாருங்கள். இப்போயே சாப்பிட்ணும் போல் இருக்குது.